ஹாய் காய்ஸ், சென்னை எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ட்ரெயினில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ட்ரெயின். வாங்க ஜங்ஷனுக்குள்ளே போய்ட்டு அது என்ன ட்ரெயின்னு பார்க்கலாம். என்ன தான் தேஜஸ் வந்தே பாரத்னு விட்டாலும் மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு லெஜெண்டரியான வைகை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். சென்னை எக்மோருக்குள்ளே என்ட்ரானு தலைவன் 4வது பிளாட்ஃபார்மில் தான் எப்பயுமே நிற்பான். நம்ம இன்றைக்கி செகண்ட் சிட்டிங்கில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். சென்னை எக்மோர் டு மதுரை ஃபுல் ஸ்ட்ரெச். வாங்க ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆன் டைம் 1:50க்கு கரெக்டாக நம்ம சென்னை எக்மோரில் 4th பிளாட்ஃபார்ம்லேருந்து நம்ம வைகை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா டிபார்ட் ஆயிடுச்சு. இந்த ட்ரெயின் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் நம்பர் 12635 சென்னை எக்மோர் மதுரை வைகை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். சென்னை எக்மோரில் பார்த்தீங்கன்னா 1:50க்கு எடுத்து மதுரைக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு 9:30க்கு போய் ரீச் ஆகும். 493 கிலோமீட்டர். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா 7 மணி நேரம் 40 நிமிஷத்தில் கவர் பண்ணிடும், வெறும் 10 ஹால்ஸில். எக்மோர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோன்னா மழை, சரியான மழை. இருந்தாலும் வைகை பார்த்தீங்கன்னா அதோட 110 ஸ்பீடில் அடித்து நவட்டிட்டு போயிட்டுருக்கு. ஜர்னியோட ஃபஸ்ட்டு ஸ்டேஷனான தாம்பரம் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஆன் டைம் 2:18க்கு வந்து நம்ம வைகை பார்த்திங்கன்னா ரீச் ஆயிடுச்சு. என்ன தான் வந்தே பாரத் தேஜஸ் இதெல்லாம் ஓடினாலும் வைகை எக்ஸ்பிரஸ் டிமாண்ட் பார்த்திங்கன்னா இன்னும் குறையவே இல்லை மக்களே. இந்த
வீடியோ பார்த்துட்ருக்க யார் யாருக்கெல்லாம் வைகை எக்ஸ்பிரஸ் பிடிக்குமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வைகை எக்ஸ்பிரஸில் பார்த்தீங்கன்னா செகண்ட் செட்டிங்கில் சென்னை எக்மோர்லேருந்து மதுரை வரைக்கும் ட்ராவல் பண்ணுறதுக்கு 190 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதே இது சேர் கார் ஏசி சேர் காரில் பார்த்தீங்கன்னா 685 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம ஜேர்னியோட செகண்ட் ஹால்ட்டான செங்கல்பட்டு பார்த்திங்கன்னா 2:50க்கு ஆன் டைமுக்கு வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஒரு 5 மினிட்ஸ் இயர்லியாகவே விழுப்புரம் ஜங்ஷனை வந்து ரீச் பண்ணிட்டோம். விழுப்புரத்துலேருந்து திருச்சி போகிறதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு ரூட் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா மெயின் லைன், இன்னொன்று வந்து ஷோர் லைன். நம்ம வந்து ஷோர் லைனில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். வைகை எக்ஸ்பிரஸோட இன்னொரு பேர் பார்த்திங்கன்னா சோர் லைன் கிங். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக்கில் ஓடக்கூடிய தேஜஸ் அப்புறம் வந்தே பாரத் இதை தவிர்த்து அதே ஈக்குவல் ஸ்பீடில் ஓடக்கூடிய ஒரே ட்ரெயின் வைகை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மட்டும்தாங்க. ஒரு 15 மினிட்ஸ் டிலேயோட விருதாச்சலம் ஜங்ஷன் வந்து ரீச் பண்ணியிருக்கோம்.
15 மினிட்ஸ் டிலேயோட அரியலூர் ஜங்ஷனை வந்து ரீச் பண்ணியிருக்கோம். அரியலூர்லேருந்து திருச்சி போகிறக்குள்ளேயும் நம்ம வைகை எக்ஸ்பிரஸை பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோர்லேருந்து திருநெல்வேலி போகிற வந்தே பாரத் பார்த்தீங்கன்னா ஓவர்டேக் பண்ணிடுங்க. அது எங்கே ஓவர்டேக் பண்ணுது, எப்போ பண்ணுதுன்றதை வீடியோவில் பார்க்கலாம். பாடி ரயில்வே ஸ்டேஷன் இங்கே தான் வைகை எக்ஸ்பிரஸை பார்த்தீங்கன்னா மெயின் லைன்லேருந்து லூப் லைனுக்கு கொண்டு போகிறாங்க. ஸோ இங்கே தான் நம்மளை பார்த்தீங்கன்னா அந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ஓவர்டேக் பண்ண போகுது. ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ட்ரெயினை வந்து ஒரு ப்ரீமியம் ட்ரெயின் ஓவர்டேக் பண்ண போகுங்க. இது வேறு வண்டி இங்கிட்டு வரும். ரீச் பண்ண வேண்டிய திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனை பார்த்தீங்கன்னா 7:10க்கு ஒரு 20 மினிட்ஸ் டிலேவோட திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனை வந்து ரீச் பண்ணியிருக்கோம்.
15 மினிட்ஸ் டிலேயோட திண்டுக்கல் ஜங்ஷன் வந்து ரீச் பண்ணியிருக்கோங்க. ஒரு 15 மினிட்ஸ் இயர்லியாகவே மதுரை ஜங்ஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம். நம்ம வைகை எக்ஸ்பிரஸ் பார்த்திங்கன்னா 493 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை கவர் பண்ண எடுத்துக்கிட்ட டைம் பார்த்திங்கன்னா 7 மணி நேரம் 25 நிமிஷம். இதோடு நம்ம வைகை எக்ஸ்பிரஸ் ஜர்னியை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வேணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ட்ரெயின் ட்ராவல் விலாக் வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு ட்ராவல் விலாகில் சந்திப்போம். பாய்.